Hello children, I hope you all are good and safe. And today's subject is EVS, Environmental Science. And today's topic is My Wonderful Body. Okay, first thing you are going to learn about your body. Every part has names, okay. எல்லா பார்ட்டுக்கும் நம்ம பாடியில் இருக்க எல்லா பார்ட்டுக்கும் நேம் இருக்குது. ஸோ யூ ஆர் கோயிங் டு லேர்ன் அபவுட் பாடி பார்ட்ஸ், ஓகே, அண்ட் ஆல்சோ சென்ஸ். ஸோ நேம் த எக்ஸ்டர்னல் பார்ட்ஸ் ஆஃப் த பாடி, ஐடென்டிஃபை த வேரியஸ் சென்சஸ், மெயின்டைன் பர்சனல் ஹைஜீனிக்ஸ். யூ நோ வாட் இஸ் மீன் பை சென்ஸ், அண்ட் ஐ டெல் யூ எக்ஸாம்பிள். இஃப் யூ ஈட் சம் ஃபுட்ஸ், யூ கேன் டேஸ்ட் த்ரூ யுவர் டங், தட் இஸ் ஆல்சோ sense. And if someone touches you, you can feel that is also sense. So we have many sense, okay. So today we are going to learn about that. Let us stop. We play, walk, run, hear, see, smell, taste, touch. We can see some parts of our body, but some other are within us which we cannot see. Some body parts are in pairs. Can you name a few? Let us learn names of body part with this rhyme. Head, then shoulder, knees and toes, eyes and mouth and nose, head and shoulder, knees and toes, eyes, ears, mouth and nose. So this is our rhymes. So this is the body part's name. So every body part is not pair, okay. Ore madri, we have two eyes, okay, and only one nose. We don't have two nose, okay. நம்மக்கிட்ட ரெண்டு கண் இருக்கு, ரெண்டு ஐஸ் இருக்கு, ஆனால் ரெண்டு நோஸ் இருக்கா? நோ. சம் பார்ட்ஸ் ஆர் ஹேவிங் டூ பேர்ஸ், ஓகே. ஸோ வில் சி, வில் கோ வித் அனதர். ஐ எம் கோயிங் டு இன்ட்ரடியூஸ் ஆல் பாடி பார்ட்ஸ். ஹெட், வாட் இஸ் திஸ் ஹெட்? திஸ் இஸ் ஃபேஸ். ஃபேஸ், நெக், ஷோல்டர், செஸ்ட், அப்டோமன், ஹேண்ட், ஃபிங்கர்ஸ், நீ, லெக், டோஸ், அண்ட் திஸ் இஸ் ஃபேஸ் பார்ட்ஸ். இயர்ஸ், இயர்ஸ், ஐ, நோஸ், டீத், டங், ஷின், சீக். ஸோ திஸ் இஸ் அ ஃபேஸ் பாடி பார்ட்ஸ், அண்ட் யூ ஆர் கோயிங் டு ஃபைண்ட் அவுட் த பாடி பார்ட்ஸ். அண்ட் திஸ் இஸ் அ Observe the pictures. Little Varun is moving his body in so many ways. Shall we try the same actions? So in our body, we can walk, talk, we can do many actions with our body. So we'll see. First, he is walk, catch, squat, jump, touch the nose, raise the eyebrows, bend, throw, skip, kick, lift, blink. So I'll tell the meaning first. Walk means நடக்கிறது, catch na அதை பிடிக்கிறது, squatனா தோப்பு கரணம் போடுவாங்க இல்லையா அது, ஜம்ப்னா குதிக்கிறது, டச் டு நோஸ்னா என்ன, நோஸை நம்ம தொடணும், raise the eyebrows, நம்மளோட ஐப்ரோவை மேலே தூக்குறோம், பெண்ட்னா நல்லா வளையிறது, த்ரோனா தூக்கி போடுறது, ஸ்கிப் அப்படின்னா ஸ்கிப்பிங் பண்ணணுமா அதுதான், கிக்குனா உதைக்கிறது, ஸோ லிஃப்ட்னா தூக்குறது, பிளிங்க்னா சிமிட்டுறது, கண்ணு சிமிட்டுவோம்ல, ஸோ தட் இஸ் கால்ட் பிளிங்க். வாட் ஆர் சம் அதர் ஆக்ஷன் தட் யூ கேன் டூ வித் யுவர் பாடி? ஸோ யூ கேன் டூ சம் நியூ வே, யூ கேன் டேக் சம் நியூ மெத்தட். யூ டோன்ட் வாண்ட் டு டூ த சேம் திங். நீங்கள் புதுசாக கூட ட்ரை பண்ணலாம், உங்கள் பாடி வச்சு என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. And some of our body parts are in pairs and some are single. I have already told you, know, some body parts are in pair, some are single. You can fold your arm with your finger. You can do some action. Wherever there are lines, try it once, okay? So, நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். We experience different feeling like happiness, sadness, fear and anger. We show these feelings with our facial expressions. So, every day we are using some expression with your... If you feeling very... If something's happened very bad to you, you will be very sad. And if something has happened good to you, you will be very happy. So, that is called expression. If someone is
bet you, so you will cry. So that is also facial expressions. Here you can show some activity. So we'll see some new fact. The giraffe has a long neck and the elephant has a long trunk. So என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜிராஃபிக்கு பார்த்திங்கன்னா பெரிய கழுத்து இருக்கும், அதேமாதிரி ட்ரங்க்னா என்ன தும்பிக்கை, யானைக்கு தும்பிக்கை இருக்கும் இல்லையா, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ரைம்ஸ் இருக்குது, நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஐ டெல் யூ அபவுட் ஹேண்ட். ஓகே, ஸோ திஸ் இஸ் அ ரிங் ஃபிங்கர். ஸோ ஐ ஸ்டார்ட் வித் ஹியர். திஸ் இஸ் தம்பு, இதுதான் தம்பு. திஸ் இஸ் இண்டெக்ஸ் ஃபிங்கர், இது வந்து இண்டெக்ஸ் ஃபிங்கர். அண்ட் திஸ் இஸ் மிடில் ஃபிங்கர், நடுவில் இருக்கிறது மிடில் ஃபிங்கர். அண்ட் திஸ் இஸ் ரிங் ஃபிங்கர். ஓகே, இது வந்து ரிங் ஃபிங்கர்னு சொல்கிறோம். அண்ட் ஆல்ரெடி யூ நோ திஸ் இஸ் அ லிட்டில் ஃபிங்கர். கலர் த பிக்சர் வித் த ரைட் சைட். ஸோ திஸ் இஸ் அ ஃபிங்கர்ஸ் ஆல்சோ, த ஹேண்ட் யூ வில் ஹாவ் அ ஃபிங்கர்ஸ் நோ தட் பாடி பார்ட் ஆல்சோ ஹேஸ் அ நேம். ஓகே, my senses. So I hear many sound with my ears. Some sounds are loud or soft. Okay, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம காது மூலிமா நம்ம நிறைய சத்தத்தை கேட்க முடியும். சிலது ரொம்ப கனின்னு இருக்கும், சிலது ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ தட் இஸ் கால் senses, ஹியரிங் senses. The caving of a crow, அதாவது காகம் கரைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதை தான் சொல்கிறாங்க. The ringing of a bell, the ticking of a clock, முள்ளு சுற்றுறப்போ ஒரு சத்தம் வரும் இல்லை, த சேம் திங். த சவுண்ட் ஆஃப் அ மூவிங் ட்ரெயின், த சவுண்ட் ஆஃப் அ ட்ராப் வாட்டர். ஓகே, யூ ஷுட் ஃபைண்ட் அவுட் விச் இஸ் ஹெவி அண்ட் விச் இஸ் லெஸ் ஆஃப் நாய்ஸ், எது ரொம்ப சத்தமாக கேட்கும் எது கம்மியாக கேட்கும்னு நீங்களே யோசிங்க. வாட் ஆர் த சவுண்ட்ஸ் யூ ஹியர் எவ்ரிடே அரவுண்ட் யூ, அதாவது என்ன மாதிரியான சவுண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறதெல்லாம் கேட்பீங்களோ அதை சொல்லுங்கள். விச் சவுண்ட் டு யூ லைக்னு சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த சவுண்ட் ரொம்ப பிடிக்குன்றதையும் சொல்லுங்கள். ஓகே ஓகே, அண்ட் திஸ் இஸ் அ வி ஃபீ அண்ட் ஹியர் த வேர்ல்ட் அரவுண்ட் ஆஸ். வி ஆல்சோ யூஸ் அவர் சென்ஸ், டச், ஸ்மெல், டேஸ்ட் டு நோ த வேர்ல்ட் அரவுண்ட் ஆஸ். என்ன சொல்கிறாங்கன்னா பெருசாக எதுவும் இல்லை, இதை படித்து சொல்கிற அளவுக்கு சிம்பிளாக சொல்லணுன்னா நம்மளால் உணரக்கூடிய விஷயங்களை தான் சென்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தங்க கில்னா நமக்கு வலிக்கும், இஃப் சம்மன்ஸ் பிஞ்ச் யூ யூ கேன் ஃபீல் தட் பெயின், தட் இஸ் அ சென்ஸ். அண்ட் இஃப் யூ டேஸ்ட், இஃப் யூ ஹாவ் சம் ஃபுட்ஸ் யூ கேன் ஃபீல் தட் டேஸ்ட், தட் இஸ் ஆல்சோ சென்ஸ். யூ கேன் சீ த toys dancing through your eyes, that is also sense. So the lemon is sour, the mango is sweet, bitter gourd is bitter. So this is a taste. Okay va, so what do you like to eat, ungalku endha vishayam saapda pidikum, onnonukku oru oru taste irukku. If you have a salt it will be very salty, if you have a chilli it will be very spicy. So that is a senses. Okay, and here you can see what are the smells you like, what are the smells you don't like. So same thing, this is a taste and this is a smell. You can smell some flowers, and if your mother is cooking you can smell that food, food smells also. Okay, so that is a smell sense. Go for a nature walk in your school campus, so you can touch and feel something. If you touch some flower or cotton it will be very soft. Okay, if you touch some like rod and tree, whatever, தட் வில் பி வெரி ஹார்டு. இந்த மாதிரி மரம், இரும்பு இதெல்லாம் தொட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஆனால் பூ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதை தான் சொல்கிறாங்க. அண்ட் யுவர் யூ கோயிங் டு நியூ லேர்ன் நியூ ஃபேக்ட், அ டாக் சென்சஸ் ஆஃப் ஸ்மெல் இன் 40 டைம்ஸ் கிரேட்டர் தென் ஆஃப் ஹியூமன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாக் இருக்கு இல்லையா, அது நம்மளை விட 40 மடங்கு ஸ்மெல் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஓகே சில்ட்ரன், தேங்க்யூ.